Happy morning, students. Welcome to Blue Stars Higher Secondary School. So in the last session, we have started our fourth chapter, that is organ and organ systems in animals. So in the chapter, actually, we have passed. We have seen some characters, like some case studies we have discussed, like invertebrates, examples of being rather. We last class discussed panino. And coming to the invertebrates, they have given examples like earthworm, and then cockroach. So, annelida la or example vandu earthworm kuduthirukanga, and in case of arthropod, they have given cockroach. In case of vertebrates, appdi solumbodhu pathinga, here they have given examples of frog. So, frog is an example, and it's a amphibia. So, adha actual example kuduthirukanga. But when we see the in our third chapter, we used to discuss like tissues. So tissues la namma solindho tissues tissues vandu enna solluvom and organs and the tissues we have discussed. And tissues la vandu cylindrates la tissues namma classify pannalume indha maadhiri classification la vandu tissues namma kondu varom. And tissues vandu namma classification pannumbodhu what are the different types of tissues and how the tissues are classified in different forms. So over organ layer vandu adoda tissues vandu endha maadhiri form la present aagirukudendradha ellame we have discussed in the last class, we have discussed in the last chapter. So now we will see like in a closer look in the this fourth chapter. So in fourth chapter namu sollumbodhu we have already discussed about the introduction and so see here. So invertebrates appdin solumbodhu they have given examples like earthworm and cockroach kuduthirukanga, and vertebrates nam solumbodhu frog they have given. So rendukkume ulla difference enna appdin pathina the organ system. So it common ah vandu idhila general ah idhila irukkakoodiya questions even nam animal kingdom nam solumbodhu maximum they will ask the point of neat exam. The point of NEET exam la pathina they have asked like they will ask animal kingdom like four maximum questions four varum. So you know that each questions carries four marks, so you can get easily 16 marks romba easy ah kedaikum because animal kingdom porutha varaikum ella questions me direct questions dhaan edhuvume indirect questions kedaiyadhu, so you can easily get the good marks. But coming to the second chapter, second unit, like நம்ம பார்த்ததுக்கு முன்னாடி பார்த்த டிஷ்யூ சாப்டரா இருக்கலாம், இல்லைன்னா வந்து இப்ப பாத்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆர்கன் அண்ட் ஆர்கன் சிஸ்டம் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டுமே பாத்தீங்கன்னா வந்து ஆர்கன் அண்ட் ஃபர்ஸ்ட் டிஷ்யூ சாப்டர் எடுத்துக்கும் போது தே வில் ஆஸ்க் த க்வெஸ்சன்ஸ் லைக் சம் மெனி ஆர்கன்ஸ், ஏதாவது ஒரு ஆர்கனை கொடுத்து அதுல எந்த மாதிரியான செல்ஸ் இருக்கு அப்படின்ற கொஸ்டின் கேட்பாங்க. அண்ட் இன் கம்மிங் டு திஸ் சாப்டர் தே வில் ஆஸ்க் எனி ஒன் கொஸ்டின் ஃப்ரம் மேக்சிமம் வந்து இதுல காக்ரோச் ஆர் ஃப்ராக் இதுல இருந்து மேக்சிமம் கொஸ்டின்ஸ் இது வரைக்கும் வந்திருக்கு. பட் பிஃபோர் தட் தே யூஸ் டு ஆஸ்க் ஃப்ரம் எர்த்வார்ம் ஆல்சோ. ஸோ பெட்டர் தட் ஹாவ் டு ஸ்டடி அபவுட் அனிமல் கிங்டம். நீங்க ஸ்டடி பண்ணாலே செகண்ட் சாப்டர் ஐ மீன் இந்த சாப்டர் ரொம்ப உங்களுக்கு ஈஸியா இருக்கும், ஆர்கன் அண்ட் ஆர்கன் சிஸ்டம் ரொம்பவே ஈஸியா இருக்கும். பிகாஸ் அனிமல் கிங்டம் நம்ம கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணும் போதே யூ நோ தட் ஸோ அனிடா வி ஹவ் சீன் அண்ட் ஆர்த்ரோபோடா வி ஹவ் சீன் அட் த சேம் டைம் amphibians நம்ம பாத்துறோம். சோ இத மூணுமே நம்ம பார்த்ததுனால யூ நோ தி ஜெனரல் கரெக்டர்ஸ். சோ அந்த அனிமலோட ஜெனரல் கரெக்டர்ஸ் தெரியும், அதோட ஸ்கின் எப்படி இருக்கும் இதெல்லாம் இந்த ஜெனரல் கரெக்டர்ஸ் தெரியும். அட் தி சேம் டைம் யூ நோ தி எக்ஸ்கிரிட்டரி சிஸ்டம் ஆஃப் ஈச் அண்ட் எவ்ரி அனிமல் அண்ட் தென் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் நர்வஸ் சிஸ்டம் எந்த மாதிரி இருக்கு, பிளட் பிக்மெண்ட் எந்த மாதிரி இருக்கு, அண்ட் தி சீலோம் எப்படிப்பட்டதா இருக்கு, சீலோம் வெதர் தே ஆர் ஹேவிங் எ சூடோ சீலோம் ஆர் யூ சீலோம் ஆர் ஆர் லைக் so there are different types of serums in the madri irukendrada we can hemo serum because you know that arthropods nam solumbodhu it comes under hemo serum. So you have to know about these things first. idha neenga clarify pannitingna next nama vandu adutha ipo solakudi chapters ungalku romba easy ah irukum. And now we will see this example, that is a earthworm. So coming to the earthworm, we have discussed about this classification. So classification is very important for each and every organism. So earthworm oda classification kuduthirukranga and they didn't include the kingdom and family include panala, but that's okay.
கிளாசிபிகேஷன் நீங்க வந்து எப்படியாவது மெமரைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யூ ஹாவ் டு இன்க்ளூட் த ஃபேமிலி அண்ட் கிங்டம் ஆல்சோ, பிகாஸ் ஃபேமிலியில இருந்து கூட க்வெஸ்சன்ஸ் ஆக்சுவலாக வரும். ஸோ யூ ஹாவ் டு அஷூர் தட். And we will go to the next one. So these are the characters of the general characters of your thumb, and you know that it's a terrestrial invertebrate and it's a nocturnal in habit, that is night time la romba active ah irukum, and adra food endha maadhiri irukundradha nama sollirukom. They eat like a decaying organic matter, like or the leaves or leaves, dry leaves edha adhigama eduthukom illana vandu soil la soil la irukkudiya humus ah consume pannunradha ellame nama sollirukom. So it is nocturnal and during the day it lives in the burrows and made by burrowing and swallowing the soil. Swallowing means actually on the soil ad eduthukum because the soil contains the humus that is used to for the food. And in gardens you know that, so actually the fecal droplets vache vandu we can find it, and that's why he called it as a friends of farmers. Farmers ellarume vandu avangala land ah vandu fertile ah vechikano அப்படின்றாங்கன்னா தே வில் ஜஸ்ட் தே ஜஸ்ட் கெட் சம் ஏர்த்வாம். ஸோ ஏர்த்வாம கொண்டு வந்து அந்த அவங்களோட நிலத்துல போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட லேண்ட்ல போடும்போது ஸோ ஏர்த்வாமோட வார்ம் காஸ்டிங்ஸ் அதிகமா இதாகும், அண்ட் தே வில் கெட் அ குட் பெனிஃபிட் ஆஃப் த சாயில் ஆல்சோ. அண்ட் அந்த நேரத்தில் அந்த அந்த வார்ம் காஸ்டிங்ஸ் அப்படின்றது இட் ஜஸ்ட் கிவ் ஃபர்டிலிட்டி ஆஃப் த சாயில், லைக் அந்த சாயிலோட ஃபர்டிலிட்டி இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணும். இம்ப்ரூவ் பண்ணும்போது யூ நோ தட் லேண்ட்ல வந்து ஆக்சுவலா வந்து கிராப் ரொட்டேஷன் போடுவாங்க, எப்போதுமே வந்து ரைஸ் மட்டுமே அப்படின்னு போட்டுட்டு இருக்க மாட்டாங்க. சம்டைம்ஸ் தே யூஸ் டு லைக் கல்டிவேட் சம் ரைஸ் அண்ட் தென் தி நெக்ஸ்ட் டைம் மைட் பி சம் கிரெயின்ஸ் ஆர் இட் மைட் பி சம் வெஜிடபிள்ஸ். ஸோ இந்த மாதிரி வந்து கிராப் ரொட்டேஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. எதுக்காக கிராப் ரொட்டேஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திங் சாயிலுக்காக, சாயிலோட ரீசனும் கூட, அண்ட் கிராப் ரொட்டேஷன் பண்ணுறதுனால சாயில் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், அதுக்காகவும் நம்ம இதை செய்வோம். அண்ட் வி வில் கோ டு த நெக்ஸ்ட் ஒன். ஸோ வி கேன் சி வி ஆல்ரெடி டிஸ்கஸ் அபவுட் த இந்தியன் ஏர்த்வார்ம்ஸ், லைக் ஒரு 3 எக்ஸாம்பிள்ஸ் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். பெரிட்டிமா போஸ்டமா இஸ் எ காமன் எக்ஸாம்பிள். ஸோ லாஸ்ட் உங்களோட இப்போ நீங்கள் வந்து இந்த ஸ்டடி பண்ணக்கூடிய இந்த புக்ஸுக்கு பிஃபோராக ஒரு புக்ஸ் இருந்தது, அந்த புக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தே ஹாவ் கிவன் த எக்ஸாம்பிள் இஸ் த பெரிட்டிமா போஸ்டமா. ஸோ தே ஹாவ் கிவன் தீஸ் எக்ஸாம்பிள் அண்ட் ஏர்த்வார்ம் ஆல்சோ conveniently classified based on the ecological strategies as epigeics and anemics and endogeics. So epigeics we have discussed and anagics and endogeics namma discuss pannirukrom. So I don't want to go into the much deeper level. And now we will discuss about the morphology of each and earthworm. So we are, our case study is Lampito mauriti. And Lampito mauriti oda size kuduthirukranga like 82 210 millimeter and other diameter they have given. And color pathina actually earthworm namu solumbodhu you have seen the previous picture, I think. Let me show that. See here. So in the earthworm oda the color pathina somewhat like purplish color la irukum. Normally vandu nama மேல் பக்கமா பார்க்கும்போது டார்சல் சைட் பார்க்கும்போது இட் கிவ்ஸ் லைக் பர்பிளிஷ் கலர், பட் அதுவே வந்து வென்ட்ரல் சைட் பாத்தீங்கன்னா இட் வாஸ் சம்திங் லைக் பேல் கலர். அந்த அந்த பாடிய மேல இருக்கிற பாடிய அந்த கலர் இல்லாம அதை விட கொஞ்சம் பேலா இருக்கும். ஸோ அந்த அது எதனாலன்னு பாத்தீங்கன்னா பிகாஸ் இட் ஆல்வேஸ் ஹோல்ட் த சாயில், லைக் அந்த அந்த ஏர்த் ஆக்சுவலா அது எப்பவுமே கிரால் பண்ணி அதுலயே போயிட்டு இருக்கு. ஸோ அதான் வந்து அது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்வாட் பெயில் கலர்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் தென் த நெக்ஸ்ட் மார்பாலஜி கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் அட் த ஆன்டிடென் அண்ட் திஸ் இஸ் ஏர்த்வார்ம் அண்ட் ஹியர் யூ கேன் சி த செக்மெண்ட்ஸ் ரைட். ஸோ இதுதான் வந்து நம்ம சொன்னக்கூடிய சொன்ன செக்மெண்ட்ஸ் லைனஸ் அண்ட் த ப்ரோஸ்டோமியம் அண்ட் வி ஹவ் டிஸ்கஸ்ட் அபவுட் திஸ் ஆல்சோ. ஸோ ஒவ்வொரு பார்ட் வரும்போது வி வில் டிஸ்கஸ்ட் இன் டீடைல். See, totally, வந்து ஒரு ஏர்த்வார்ம்ல வந்து மேக்ஸிமம் நான் சொல்லியிருக்கிறேன் 200 செக்மெண்ட்ஸ் வரைக்கும் கூட இருக்கலாம், சம்டைம்ஸ் அதை விட கம்மியா கூட இருக்கலாம். ஸோ மேக்ஸிமம் ஆர் மினிமம் அப்படின்னு சொல்லும்போது 200 வரைக்குமே ஒரு ஏர்த்வார்ம்ல இருக்கும். இன்கேஸ் நீங்க வந்து பாக்குற ஏர்த்வார்ம்ல ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷோர் இட் மஸ்ட் பி அது வந்து அதோட ஏர்த்வார்மோட குட்டியே தான் இருக்கும், அது அந்த அடல்ட் சைஸ்க்கு மாறி இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அடல்ட் சைஸ்க்கு அது இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அதோட பாடி இருக்கக்கூடிய செக்மெண்ட்ஸ் அப்படின்றது இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஓகே,
Yes. So here, here you can see the dorsal surface. Dorsal surface அப்படினா நம்ம பார்க்கக்கூடிய சர்ஃபேஸ் இருக்குல்லையா? So ஏர்தோமா நம்ம பார்க்கறோம்ல அந்த சர்ஃபேஸ் தான் actual dorsal அப்படினு சொல்றாங்க. முதுகு பக்கம் தான் dorsal. So the dorsal surface பார்க்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா dark midline dorsal line along with the longitudinal axis of the body. இது actually வந்து இருக்கு. And then we will discuss the next one. You can see that last class la na sollirukken idu dorsal view idu ventral view. So ventral view namu solumbodhu it is somewhat pale color when compared to the dorsal. Dorsal solumbodhu ventral undu konja pale ah dhaan irukum. And then we also see that, see here, so prostomium, clitellum ellame irukku. And idhula vandu pathinga they are having like three openings irukku. Indha enna solranga na dorsal port. So dorsal side la irukkaradnala they called it as a dorsal port. And இதுல இருக்க இந்த அதே வந்து வென்ட்ரல் சைடுல பாத்தீங்கன்னா they are like அந்த 3 போர்ஸ் மாதிரி like அதுக்கு 3 pairs of போர்ஸ் இருக்கு அது பத்தின ஓபனிங்ஸ் ஆஃப் ஸ்பெர்மதிகா சோ ஸ்பெர்மதிகா because even you know that so ஏர்தோம் நம்ம சொல்லும்போது ஏர்தோம் இட் கம்ஸ் அண்டர் ஹெர்மாப்ரோடைட் ரைட் சோ ஒரு சிங்கிள் அனிமல்ல ரெண்டு கோனாட்ஸ்மே இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லி இருக்கோம் அப்படி ரெண்டு கோனாட்ஸ்மே இருக்குதுனா ஷூர் இட் மஸ்ட் பீ அதோட பாடியில என்டையர் பாடியில அதோட சிங்கிள் பாடியிலே வந்து கொனாட்ஸ் இருக்கணும் தட் இஸ் அ மேல் டெஸ்டிஸ் அண்ட் ஃபீமேல் ஓவரின்றது இருக்கணும் அதனால இங்க பாத்தீங்கன்னா டார்சல் சைடுல தே ஆர் ஹேவிங் எ 3 டாட்ஸ் பட் அதே வென்ட்ரல் சைடு பாத்தீங்கன்னா தே ஆர் ஹேவிங் லைக் 3 பேர்ஸ் ஆஃப் டாட்ஸ் அப்படின்றது இருக்கு எஸ்பெஷலி இந்த ரீஜியன் லைக் 6 7 8 இந்த 6 7 3 சாரி 1 2 3 4 6 7 like 7 8 9 அப்படி கூட சொல்லலாம் because இதுல பாத்தீங்கன்னா the mouth ல first segment வந்து we call it as a prostomium sometimes it is considered as a segment and sometimes or not so அதனால நாம என்ன பண்ணலாம் அப்படி பாத்தீங்கன்னா better we just go for like 6 7 8 or 7 8 9 அந்த மாதிரி ரீஜியன்ல வந்து in between region ல they will be have the that spermatheca pores இருக்கு spermatheca அப்படினாலே பாத்தீங்கன்னா spermatheca maximum it's like இப்ப நம்ம வந்து சொல்லியிருக்கோம் அந்த சிங்கிள் அனிமல்லே ஸ்பெர்மும் இருக்கு அட் த சேம் டைம் வந்து ஓவரியும் இருக்கு ஸோ அதால வந்து ஸ்பெர்ம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணவும் முடியும் விச் மீன்ஸ் டெஸ்டிஸ் இருக்கு ஸோ டெஸ்டிஸ்ல இருந்து ஸ்பெர்ம ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அண்ட் ஓவரியில பாத்தீங்கன்னா தே ஆர் ஹேவிங் ஓவம் ஆல்சோ திஸ் எக் ஆல்சோ அண்ட் இதுல வந்து ஸ்பெர்மதிகா அப்படின்றது பாத்தீங்கன்னா அந்த ஓப்பனிங் வழியா ஸ்பெர்ம் அப்படின்றது பாசம் பிகாஸ் ஐ ஹவ் ஆல்ரெடி டோல்ட் யூ தட் ஏர்தோமோட ரீப்ரொடக்ஷன் எப்படி இருக்குன்றது நம்ம சொல்லியிருக்கிறோம் see this is the first earthworm and let me take some other color idu or earthworm rendu earthworm me actually inga irukkudi earthworm pathina ipdi crawl aagudhu and idhula irukkudi earthworm pathina it just crawl like this so apdi crawl aagumbodhu rendu earthworm enna aagum appdi pathina they just connect with this some particular region ad connect aagum apdi connect aagumbodhu enna aagum pathina ரெண்டு எர்த்வாமே வந்து தே ஜஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் தி ஸ்பெர்ம் த்ரூ த ஓப்பனிங்ஸ் லைக் ஸ்பெர்மதிகா இந்த இது மூலமாவே இது பண்ணும் ஸ்பெர்மதிகா ஒண்ணுமே கிடையாது ஒரு பேக் மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கும் இப்ப அந்த அனிமல் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்ஸ் இட் பிகம் அடல்ட் ஸோ அந்த டெஸ்டிஸ்ல இருந்து என்ன ஆகும் பாத்தீங்கன்னா ஸ்பெர்ம்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும் ஸ்பெர்ம்ஸ் ப்ரொடியூஸ் ஆனது வந்து உடனே வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிகாஸ் அந்த இடத்துல எர்த்வார்ம் இருக்கணும் சோ அதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்பெர்மதிகா பேக்ல ஸ்டோர் பண்ணி வைக்கும் அந்த ஸ்பெர்ம்ஸ் ஸ்டோர் பண்ணும் தென் ஒன்ஸ் எப்போ வந்து அந்த அனிமல் வந்து when it get a chance to mate with a female earthworm it just transfer the sperms அப்படிதான் actual transferation நடக்கும் and here you can see in the region la பாத்தீங்க this portion is called the clitellum like in the region வந்து பாத்தீங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 செக்மெண்ட்ஸ் இருக்கும் 15, 16 and 17. So in the segments of Uttama Siddha, we call it as a clitellum. Here they are given clitellum. Clitellum plays a very important role in earthworm. Then if you look at the clitellum region, the ventral side, they have given some opening. That is called opening of the oviduct. So how do we say the opening? This is the opening of a spermatheca. That's why we look at this is nothing but opening of oviduct. ஓபிடெக்டுக்கான ஒரு ஓப்பனிங் அண்ட் ஹியர் அண்ட் அது கீழே இன்னும் ரெண்டு ஓப்பனிங் இருக்கு ஓப்பனிங் ஆஃப் வாஸ் டிஃபரன்ஸ் ஸோ ஸ்பெர்ம்ஸுக்காக வாஸ் டிஃபரன்ஸ் இதில் கொடுத்துருக்குறாங்க அண்ட் தீஸ் ஆர் த சீட்டை
So this is the ventral surface. So ventral surface already nama paathadhu dhaan. Ventral surface somewhat pale in color when compared to the dorsal. Okay. So the ventral surface is distinguished by the presence of genital opening. Because last class la ipo last slide la dhaan nama paathom. And the ventral surface la genital opening irukku. That is a spermatheca and oviduct and at the same time vas deferens. So we call it as a and the ventral surface la genital organs irukku or genital openings irukku appdi nama sollalam. And the mouth is found in the center of the first segment of the body. And the animal oda first segment irukku laya, that is we call it as a prone rendu first irukkirathu but adukku adutha irukkirathu peristomium nama solluvom. And the peristomium peri means pathina actually the first indha mari irukkirathu nama peri solluvom. Stoma appdi enga la padikiringa adoda meaning enna nu pathina nothing but mouth. Okay, so adoda mouth la vandha enna irukku appdina they are having like the that actually the mouth la vandha the first segment la da nam enna solrona peristomium appdi nam solrona. So adukku mele enna sollirukanga appdin pathina actually the mouth is present center. Okay, like nama body la irukka maari da nama body la we are having head like structure, head structure irukku and the head la pathina we are having some structures like eyes, the nose and mouth. So mouth appdin solumbodhu eyes we are having a like pair eyes namakku pair ah irukku so adanal ad problem illa. But அதுவே வந்து பாத்தீங்கன்னா mouth and nose sorry yes mouth and nose அப்படினு சொல்லும்போது nose is present exactly center of the center in between the two eyes right. அதே மாதிரி mouth அப்படினாலும் அதே மாதிரிதான் நம்மளோட face ஓட structure facial structure ல mouth is plays a very important role and it is a present being at the center of the our face. அதே மாதிரி இங்க mouth இதுக்கு சென்ட்ரா இருக்குன்னு சொல்லலாம். Overhanging the mouth is a small flap called the upper lip or prostomium. So adukku mele irukkudiya segments enna solirukanga appdin paathina it is called as a prostomium. Pro means first. So perindrathu pro ku keela irukirathu and the last segment has the anus called the pygidium. So pygidium appdin enna paathina ipo first segment namma sollumbodhu we call it as a prostomium right. So the prostomium namma sonna maadhiri anus oda last segment ku or name irukku that is called pygidium. So you won't forget in the name and easy marakka mudiyadhu because prostomium first namu sonna and mouth adhil irukku. So prostomium kandipa nyabaga vechirukalam and last pathina it end with the pygidium and you can easily remember that also. See here this segment. So edhu vandu pygidium appdi solran pathina the anus mark panirukle so idhil irukkudi last segment da namma பைஜிடியம் அப்படி நம்ம சொல்லி இருக்கோம். And in mature worms so அதே வந்து நல்ல ஒரு mature worms நம்ம சொல்லும்போது பாத்தீங்கன்னா செக்மெண்ட்ஸ் லைக் 14 to 17 we call it as a clitellum. So இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். 14 to 17 may be found swollen with a glandular thickening of the skin called a clitellum. So அந்த ஒரு ரீஜன் மட்டும் ஏர்த்வம்க்கு எப்படி இருக்கும் அப்படி பாத்தீங்கன்னா somewhat it is thickened and that region is called as a clitellum appdin solirukranga. This help in the formation of the cocoon. Cocoon na enna paathina maximum vandu cocoon vandu we may seen in a butterfly. So butterflies vandu ad larva stage la irundhu adult ah maaradhukku munnadi or pupa adult appdi nam solla. So cocoon appindha onnume kedaidhu egg case maadhiri irukum and eggs ah vandu ad enna pannum appdin paathina and or cocoon ku la dhaan vechi complete and romba safe ah vechirukum. Because annelids are also comes under like the terrestrial irundalume but even adoda idu vandu maintain pandradhukku and the cocoon and the adoda living condition and the young one oda living condition maintain pandradhukku it needs cocoon. Okay, so they help in the formation of cocoon due to the presence of clitellum that is on the 14 and the 14 to 17 and the segments namu sollirundhom laya. So due to the presence of clitellum the body of an earthworm is divided into preclitellar region and first two it we have already discussed I think clitellar region and the postclitellar clitellar kaduthu eppadi classify pandranga clitellar region maina solitaanga. So clitellar region ku mele irukkuradhu vandu preclitellar um clitellar region ku aduthu irukkuradhu vandu postclitellar um pirikkranga. Okay, and you can see here in all the segments of the body except the first last and clitellum there is a ring of chitinous body setae.
இது அனிமலோட செக்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் செகண்ட் அண்ட் தி லாஸ்ட் கிளிட்டலம் அண்ட் இதுல இருக்கக்கூடியது வந்து த கைட்னஸ் பாடி சிட்டேன்றதை கொடுத்துருக்குறாங்க. த பாடி சீட்டே சர்வ்ஸ் சாரி அரைஸ் ஃப்ரம் அ செட்டிகரஸ் சாக் ஆஃப் த ஸ்கின் அண்ட் இட் கர்வ்ட் அஸ் எஸ் ஷேப்ட். ஸோ இதுக்கு வந்து அந்த பாடியோட சீட்டேக்கு பார்த்தீங்கன்னா சீட்டே மீன்ஸ் வி கால் வி நோ தட். ஸோ எப்படி வந்து ஒரு இப்போ நம்ம கோம்ப் அப்படின்றது எதுக்கு யூஸ் பண்ணோம் பார்த்தீங்கன்னா ஃபார் கிரிப்பிங் பர்பஸ், லைக் அந்த ஹேர் வந்து அழகாக இருக்குன்றக்காக நம்ம கோம்ப் பண்ணுவோம் இல்லையா. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய பாடி சீட்டே பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிசே சாக்னால இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதோட ஷேப் பார்த்தீங்கன்னா இட் இஸ் இன் லைக் எஸ் ஷேப்ல இருக்கு. அண்ட் சீட்டே கேன் பி ப்ரொட்ரூடட் ஆர் ரீட்ராக்டட் அண்ட் தியர் பிரின்சிபிள் ரோல் இன் இஸ் இன் லோகோமோஷன். சிடி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ப்ரொட்ரூடட் கண்டிஷன்ல இருக்கு. ப்ரொட்ரூடட்னா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணும்போது சொல்லியிருக்கேன் அனிமல் கிங்டம். ப்ரொட்ரூடட் மீன்ஸ் ஒரு நம் யானைக்கு இருக்கக்கூடிய அந்த தும்பிக்கு இருக்கு இல்லையா. ஸோ அதே மாதிரி ரொம்ப லென்த்தியா இருக்காது, பட் சம்பாட் முன்னாடி முன்னாடித்தால் அந்த மவுத்தோட அட்டாச் ஆகாம சம்பாட் அது வந்து ப்ரொட்ரூடட் வெளியே லைட்டா இருந்ததுன்னா தட் இஸ் கால்டு ப்ரொட்ரூடட். ஓகே ஸோ ப்ரொட்ரூடட் ஆர் ரீட்ராக்டட். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா முன்னாடி யானை தும்பிக்க மாதிரி ப்ரொட்ரூடட் ப்ரொட்ரூடட் கண்டிஷன்ல இருக்கும், இல்லைன்னா சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கம்மியாகி இருக்கும்னு சொல்றாங்க. அண்ட் தியர் பிரின்சிபல் ஸ்லோரின் லோகோமோஷனுக்காக தி எக்ஸ்டர்னல் அப்பர்ச்சர்ஸ் ஆர் த என்னென்ன. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு எக்ஸ்டர்னல் அப்பர்ச்சர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது வி நோ தட் ஹேண்ட்ஸ் லெக்ஸ் அண்ட் ஐஸ் நோஸ் இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் சொல்ற மாதிரி, பிகாஸ் இன்டர்னல் அப்பர்ச்சர்ஸ் நமக்கு தெரியும் கட்ட எல்லாமே இன்டர்னல் அப்பர்ச்சர்ஸ், பட் எக்ஸ்டர்னல் ஸ்ட்ரக்சர்ஸ் நம்ம பார்க்கக்கூடிய எல்லாமே நம்ம எக்ஸ்டர்னல் அப்பர்ச்சர்ஸ் தான் சொல்லுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா த மவுத் ஏனஸ் டார்சல் போர்ஸ் அண்ட் ஸ்பெர்மதிக அப்பர்ச்சர்ஸ் genital openings and nephridiophores. So these are the external apertures. Okay. Mouth and the anus. So there is a two opening and they are having a complete digestive system. We have discussed already in the animal kingdom chapter. Complete digestive system na ennendra nam discuss pannirukom. Right. So complete digestive system irukka kudi animals ku they will have a two openings. That is ingestion for mouth ingestion. Sorry. Mouth for ingestion and the tail is for digestion on the waste material வந்து digest பண்றதுக்கு anus யூஸ் ஆகுது. அண்ட் dorsal pores, dorsal pores அப்படினு பாத்தீங்கன்னா இப்போ நமக்கு இதுக்கு முன்னாடி பார்த்த இமேजेसல வென்ட்ரல் போர்ஸ் நம்ம பார்த்திருந்தோம், பட் dorsal pores உம் இருக்குன்னு சொல்லிருக்காங்க. அண்ட் they also have the spermatical openings which is used to pass the sperm. அந்த sperm actually open pass ஆகணும் அப்படின்றதுக்காக open ஆகக்கூடிய அந்த sperms பேர் தான் வந்து spermatical openings and genital openings also present and even nephridiophores also present. Okay, nephridiophores abindrathu vandu actually it is also one of the excretory organ. You can see the prostomium and the clitellum, the anus and the idu ventral side la irukkudiya openings idellame and idu pathina vandu dorsal side la irukkudiya openings. Okay, but when compared to the ventral side dorsal side kammiya dhaan irukum, but don't misunderstand this. And idile pathina innum rendu extra vana ventral side la innum rendu extra pores irukku and we know that that is the opening of the oviduct and this is the opening of vas deferens. Vas deferens in the vas deferens and oviduct nalla pathina idile ungalku differences theriyum. See this oviduct edukkaga irukum appdin pathina egg pass pandrathukaga irukku namak theriyum. So ovulation nadakkumbodhu ovary la irundhu egg release aagum, அப்படி எக் ரிலீஸ் ஆகுறது ஓபிடெக்ட் மூலமா டிரான்ஸ்போர்ட் ஆகும் நம்ம சொல்லியிருக்கோம் ரைட். அதே மாதிரிதான் வேஸ்ட் டிஃபரன்ஸும். சி ஹியர் த வேஸ்ட் டிஃபரன்ஸ் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா டெஸ்டிஸ்ல இருந்து ஸ்பெர்ம்ஸ் ரிலீஸ் ஆகும், அது எந்த வழியா பாஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பை த வேஸ்ட் டிஃபரன்ஸ், அது மூலமா தான் பாஸ் ஆகும். ஸோ ஒரே சிங்கிள் அனிமல் ரெண்டு இதுமே வந்து அதோட ஃபங்க்ஷன்ஸ் கரெக்டா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்லலாம். And the next one is the dorsal pores are present from the 10th segment onwards. So idhula enna kuduthirukanga appdin paathina dorsal pores abindrathu vandu and animal oda see here they have given 10th segment la irundhu kuduthirukanga. You can appadi calculate paninga 10th segment la irundha varudhu. Okay, so there are 10th segments la irundhu and the like on the 10th segments la irundhu actually and the pores irukku, dorsal pores irukku. And the coelomic fluid, okay,
The ceramic fluid communicates to the exterior through these pores and keep the body surface moist and keep them keep from free from harmful microorganisms. இது நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு அந்த நீங்க எடுத்து நம்ம பொதுவா நீங்க ஏதோ தொட்டு பாத்தீங்க அப்படின்னா பாக்குறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து மாய்ஸ்சர் கண்டிஷன்ல தான் இருக்கும். எப்பவுமே பாக்குறதுக்கு ஒரு மாதிரி லைக் பாடி வந்து ஃப்ளூயிடோட தான் வச்சுக்கும். ரொம்ப ஃப்ளூயிட் மாதிரி இல்லை, ரொம்ப சலைன் மாதிரி ஃப்ளூயிட் இந்த மியூக்கஸ் மாதிரிலாம் இருக்காது. பட் அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாய்ஸ்சரா வச்சிருக்கும். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா பிகாஸ் யூ நோ தட் ரைட். ஸோ நம்ம வந்து நமக்கு வாட் நம்ம நம்ம வந்து வாட்டர் ட்ரிங்க் பண்ணலாம் எப்படி நம்ம ட்ரையா ஃபீல் பண்ணுவோம் அதே மாதிரி இந்த நிமிடம் வந்து வெளியே வந்ததுன்னா இட் மே ஃபீல் ட்ரை. அந்த ட்ரை கண்டிஷன் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அது ஸ்கின்ல வந்து தே ஆர் யூசிங் திஸ் கண்டிஷன் திஸ் டைப் ஆஃப் சீலமிக் ஃப்ளூயிட் இருக்கு. ட்ரை ஆகாம ப்ரிவென்ட் பண்ணும் அந்த அட் த சேம் டைம் பாடியை வந்து நல்லா மாய்ஸ்சரா வச்சுக்கும். அண்ட் பிகாஸ் இது மேக்சிமம் வந்து சாயில் தான் இருக்க போகுது இல்லையா அதுக்காகவும் இருக்கு. அண்ட் ஸ்பெர்மடிகல் ஓப்பனிங்ஸ் சி ஹியர் ஸ்பெர்மடிகல் ஓப்பனிங் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஹியர் தி த்ரீ பேர்ஸ் ஆஃப் ஸ்மால் வென்ட்ரோலேட்ரல் அப்பர்ச்சர்ஸ் லைங் இன்டர் செக்மெண்டலி பிட்வீன் த க்ரூவ்ஸ் ஆஃப் தி செக்மெண்ட்ஸ் லைக் 6-7 மொத்தம் வந்து ஸ்பெர்மடிகல் ஓப்பனிங்ஸ் நம்ம இதுக்கு முன்னாடி தான் பார்த்தோம் வென்ட்ரல் சைடில். வென்ட்ரோலேட்ரல் நாட் கம்ப்ளீட்லி வென்ட்ரல் சைடு சி ஹியர் ஒரு கம்ப்ளீட் வென்ட்ரல் கிடையாது. பட் அது எப்படி இருக்குன்னா வென்ட்ரல் இருந்ததுன்னா இந்த பொசிஷன் தான் இருந்திருக்கும். திஸ் இஸ் அ வென்ட்ரல் ஓகே. பட் இவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இட் இஸ் பிரசன்ட் இன் த வென்ட்ரோ லேட்ரல் சைட்ஸ் ஓகே. இந்த வென்ட்ரோ லேட்ரல் சைட்ஸ்ல பிரசன்ட் ஆகி இருக்குது. அண்ட் அதோட மெயின் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுக்காக வந்து இந்த வென்ட்ரோ லேட்ரல் இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்பெஷலி ஹாவ் த்ரீ பேர்ஸ் அதுல ஒவ்வொரு செக்மெண்ட்ஸ்லயும் ஒவ்வொரு பேர் இருக்கு. சி திஸ் The first segment is present in between 6 and 7. So, 6th to 7th ko edaila irukku. Second pair pathina it is present 7 and 8. And third pathina 8 and 9. So, this is the segmentation pair. Or, so, and the particular places la mattum idu irukku appdi nam solla. And it is also present in the pairing condition. But dorsal la sollum bodhu adukku vandu single ah thaan pair la kediyadhu. The female genital aperture lies on the ventral side. So, இது வந்து நம்ம எப்படி மேல் அப்பர்ச்சருக்கு நம்ம வென்ட்ரல் சைட் சொன்னோமோ அதே மாதிரி இதுலயும் வந்து ஃபீமேல் ஆல்சோ ஹாவ் த வென்ட்ரல் அப்பர்ச்சர் which is present on the ventral side. In the 14th segment, 14th segment நம்ம என்னன்னு சொன்னோம் கிளிட்டலம் நம்ம சொன்னோம் லைக் கரெக்டா. So, the clitellum ல இருக்கு and a pair of a male genital apertures are situated lateroventrally in the 18th segment. So, 18th segmentல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மேல நம்ம சொல்லும் போது எஸ்பெஷலி சாரி எஸ்பெஷலி எர்த்தோம் சொல்லும் போது 18th செக்மெண்ட்ல தே ஆர் ஆல்சோ ஹேவிங் வென்ட்ரோ லேட்ரல் சாரி லேட்ரோ வென்ட்ரலி அப்படின்றது இருக்கு. அங்க வந்து மேல அப்பர்ச்சர் அப்படின்றது பிரசன்ட் ஆகியிருக்கு. எப்படி நமக்கு இப்போ நம்ம ஃபீமேல் நம்ம சொன்னோமோ அதே மாதிரி மேல் ஆர்கனும் இருக்கு அதுல. அண்ட் த டெஃபினிட்டி ஆஃப் ஃபோர்ஸ் ஆர் நியூமரஸ் அண்ட் ஃபவுண்ட் த்ரோட் த பாடி ஆஃப் தி எர்த்தோம் எக்ஸப்ட் எ ஃபியூ ஆன்டீரியர் செக்மெண்ட்ஸ் பிகாஸ் நெஃபினிட்டி ஆஃப் ஃபோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ்னாலே ஒரு லைக் அந்த ஓப்பனிங்ஸ் நம்ம சொல்லலாம். நெஃப்ரிடியான்றதுதான் ஆக்சுவலா வந்து எக்ஸ்கிரிட்டரி எக்ஸ்கிரஷனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆர்கே நம்ம சொல்லலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த போர்ஸ் வந்து அந்த அனிமலோட என்டையர் பாடியில இருக்கும் ஓகே. எக்ஸப்ட் லைக் ஃபியூ ஆன்டீரியர் செக்மெண்ட்ஸ் ஸ்டார்டிங்ல வரக்கூடிய சில ஆன்டீரியர் செக்மெண்ட்ஸ்ல மட்டும்தான் இல்லாம இருக்குமே தவிர மற்றபடி அந்த அனிமலோட பாடியில கம்ப்ளீட்டா வந்து நெஃப்ரிடியோ போர்ஸ் இருக்கு. சி ஹியர் த்ரூ விச் த மெட்டபாலிக் வேஸ்ட் ஆர் எலிமினேட்டட் இந்த நெஃப்ரிடியா ஃபோர் அப்படின்றது மெதுவா பொதுவா எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இட் இஸ் ஃபார் யூஸ்டு ஃபார் த ரீப்ரொடக்ஷன் பர்பஸ் அந்த அனிமல் ரீப்ரொடக்ஷன் பர்பஸ்க்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் சி ஹியர் திஸ் இஸ் த திக்கனிங் லேயர் ஆஃப் த கிளிட்டலம் 14, 15, 16 பாத்தீங்கன்னா அது மட்டும் டோட்டலா டிஃபரெண்ட் ஆகியிருக்கு ஓகே ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ this session I will end this session from till here and we will continue this session in the upcoming class okay students thank you.